ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் வச்சு தான் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். செடியில் வந்துட்டு நிறைய கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. இந்த கத்திரிக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை கொட்டிட்டு வணக்கிடலாம். அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயை கொட்டிடலாம். அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுட்டு வணக்குங்க நல்லா. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம், அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள்லாம் போட்டு நல்லா வணக்கிடலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.